தமிழகத்தின் முக்கியமான அரசியல் தலைவர்களில் ஒருவர் சீமான். இவர் கடந்த பல ஆண்டுகளாக நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை நடத்தி வருகிறார். மேடையில் பேசுவதிலும் மிகவும் ஆவேசமாக பேசி தமிழக மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி கொண்டவர். இதன் காரணமாக அவர் பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்ப்புகளையும் நிறைய சந்தித்து வந்தார். இந்த நிலையில் இன்று சென்னையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது நிருபர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த வண்ணம் இருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் திடீரென மயங்கி சாய்ந்து விழுந்தார் சீமான். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். சிகிச்சைக்கு பின்னர் அவர் குணமடைந்து வீடு திரும்பினார். இந்த சம்பவத்தால் நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் அரசியல் கட்சியினர் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது.